நிமிஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு எதிர்த்த வீட்டில் இப்போ நீங்கள் ரைட் நவ் பார்க்குறது வுட் பெக்கர், ஓகேவா? அது வந்து அந்த கிளாஸில் வர ரிஃப்ளெக்ஷனை பார்த்துட்டு அதுக்கு வந்து கிளாஸை கொத்துது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக இப்போ கொத்தும் சவுண்டு கேட்கும் பாருங்கள், ட்ருங்கிறது. சுற்றி சுற்றி எல்லாம் வேடிக்கை பார்க்குது. ஸோ 360 டிகிரி தலை திருப்ப முடியுன்றது இதான் சொல்லுவாங்க போல கலர். கேட்டுச்சா? கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.